வணக்கம், ஏசியன் மோட்டார்ஸ் ஒத்தக்கடை பிரான்ச்லேருந்து பேசுகிறேன். நான் உங்கள் சர்வீஸ் அட்வைசர் நவீன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா மொராசோ 2017 மாடல். நம்மக்கிட்ட என்ன இஷ்யூக்காண்டி வந்திருக்குன்னா பிரேக் நாய்ஸ்க்காண்டி வந்திருக்கு. இதை வந்துட்டு நம்ம டெக்னீஷியன் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பார்த்துட்டு என்ன இஷ்யூ இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுவாங்க. இந்த வண்டி வந்து பிரேக் நாய்ஸ்க்காண்டி நம்மள்ட்ட வந்திருக்கு. பிரேக் நாய்ஸ் எதனால் வந்துச்சுன்னு நம்ம டிஸ்அசம்பிள் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பிரேக் பேட் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. ஸோ இவ்வளோ தூரம் பிரேக் பேட் வீக்காக அளவுக்கு நம்ம வண்டி ஓட்டக்கூடாது. பட் இருந்தாலும் கஸ்டமர் ஓட்டி கொண்டு வந்துட்டாங்க. நம்ம இந்த பிரேக் பேடை ரீப்ளேஸ் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்க போகிறோம். பிரேக் நாய்ஸ் அரெஸ்ட் ஆகிடும். பிரேக் பேடு மாற்றுற மாதிரி, ரியர் பிரேக் பேடு மாற்றுற மாதிரி, 2 செட் பிரேக் பேடு மாற்றுற மாதிரி.